Hello friends, let's see the special observances on April 4 in this video. Before that, I would like to thank our subscribers and viewers for watching this video and subscribing the channel. If you have not yet subscribed, please first do it. Now let's go into the video. So the first observance, today is Martin Luther King Jr. death anniversary. He died in April 4, 1968 and his birth is 15th January 1929. He is an American. And the next observance is the last day of the season for non-violence. It is closely related with his death because it starts from January 30 and ends in April 4. January 30 is the death anniversary of Mahatma Gandhi, who inspired everyone, and introduced the non-violence movement. And Martin Luther King Jr. done the same in America. So from the death anniversary of Mahatma Gandhi to the death anniversary of Martin Luther King Jr. is celebrated as the season of non-violence. Then in 1968, NASA launches Apollo 6 in this date. Then today is Children's Day in Hong Kong of Taiwan. Independence Day in Senegal of West Africa. And today is International Day for Mine Awareness and Assistance in Mine Action. Really, people working in mines are under very risky situation. And today is Walk Around Things Day. Hug a Newsperson Day. This day is to thank the newspersons who provide us information around the world. Then today is School Librarian Day. A library is a place where we can acquire more knowledge. And a librarian is important for its maintenance, so a small tribute to them. Then today is Chicken Cordon Bleu Day, a good dish. And Jeep 4x4 Day. This Jeep is used for all good adventures. And Burrito Day, it is a Mexican dish. And Peace Day in Angola, it is a country in Central Africa. And today is Vitamin C Day. Orange and all citrus fruits contains a very rich source of vitamin C. It is very necessarily important for our body. April 4 is also denoted and marked by another important event. In 1975, this is the date when Microsoft was founded by Bill Gates and Paul Allen. It is used very widely now and it was founded in Albuquerque of New Mexico in USA. இப்போ நம்ம சேம் கண்டென்ட்டை தமிழில் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இன்னைக்கு மார்ட்டின் லூத்தர் கிங் ஜேஆரோட டெத் அனிவர்சரி. 1968 ஏப்ரல் 4ல அவர் இறந்தார் அண்ட் அவரோட பர்த்டே 15 ஜனவரி இயர் 1929. அவர் ஒரு அமெரிக்கன். அண்ட் அடுத்த அப்சவன்ஸும் அவரோட டெத்தோட ரொம்ப க்ளோஸாக கனெக்ஷன் இருக்க ஒரு அப்சவன்ஸ் தான். லாஸ்ட் டே ஆஃப் த சீசன் ஃபார் நான் வைலன்ஸ்.
January 30, 1948, காந்திஜியோட டெத். அண்ட் April 4, 1968, மார்டின் லூத்தர் கிங் ஜேஆரோட டெத். ஸோ இந்தியாவில் நான் வயலன்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணது காந்திஜின்றது நமக்கு தெரியும். அதே மாதிரி அமெரிக்காவில் பண்ணவர் தான் மார்டின் லூத்தர் கிங் ஜேஆர். ஸோ ரெண்டு பேரோட டெத் அனிவர்சரிக்குள்ளே இருக்க அந்த பீரியடை நம்ம சீசன் ஆஃப் நான் வயலன்ஸாக செலிப்ரேட் பண்ணுறோம். நெக்ஸ்ட் 1968ல் நாசா அப்பல்லோ 6 அப்படின்ற சேட்டிலைட்டை லான்ச் பண்ண டேட். அண்ட் தாய்வானில் இருக்க ஹாங்காங்கில் இன்னைக்கு சில்ட்ரன்ஸ் டே. வெஸ்ட் ஆஃப்ரிக்காவில் இருக்க செனகல் அப்படின்ற பிளேஸில் இன்னைக்கு இண்டிபெண்டன்ஸ் டே. அண்ட் இன்னைக்கு இன்டர்நேஷ்னல் டே ஃபார் மைன் அவேர்னஸ் அண்ட் அசிஸ்டன்ஸ் இன் மைன் ஆக்ஷன், அதாவது சுரங்கத் தொழிலில் இருக்கவங்களுக்கான விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டிய தினம். அண்டர் கிரவுண்டில் ஒர்க் பண்ணுற அவங்களோட தொழில் ரொம்பவே ஆபத்தானது. ஸோ அதை பற்றின விழிப்புணர்வு க்ரியேட் பண்ணுறது ரொம்பவே இம்பார்ட்டண்ட். ஸோ அதுக்காக தான் நம்ம இந்த டேவை செலிப்ரேட் பண்ணுறோம். நெக்ஸ்ட் இன்னைக்கு வாக் அரவுண்ட் திங்ஸ் டே, நம்மளை சுற்றி இருக்க திங்ஸை நம்ம அனலைஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக செலிப்ரேட் பண்ணுறது தான் இந்த வாக் அரவுண்ட் திங்ஸ் டே. நெக்ஸ்ட் இன்னைக்கு ஹக்ய நியூஸ் பர்சன் டே, நமக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு நியூஸ் பர்சன்ஸை நம்ம ஹக் பண்ணணும் அப்படின்றதுக்காக இந்த டே செலிப்ரேட் பண்ணுறோம். அது அந்த ஹக் எதுக்காக அப்படின்னா, வேர்ல்ட் ஃபுல்லாக இருக்க எல்லா இன்ஃபர்மேஷன்ஸையும் நமக்கு கலெக்ட் பண்ணி சொல்கிற அவங்களுக்கான ஒரு சின்ன தேங்க்ஸ் தான் அது. ஸோ எ ஸ்மால் ட்ரிபியூட் டு த நியூஸ் பர்சன்ஸ். நெக்ஸ்ட் இன்னைக்கு ஸ்கூல் லைப்ரேரியன் டே. லைப்ரரி அப்படின்றது நம்மளோட நாலேஜை ரொம்பவே வளர்த்துக்கிறதுக்கான ஒரு பிளேஸ் தான். ஒரு லைப்ரேரியன் இருக்க ரொம்பவே இம்பார்ட்டண்ட் அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு. நெக்ஸ்ட் இன்னைக்கு சிக்கன் கார்டன் ப்ளூ டே, சிக்கன் வச்சு செய்கிற ஒரு டிஷ் தான் அது, ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நெக்ஸ்ட் இன்னைக்கு ஜீப் 4x4 டே. இந்த ஜீப் 4x4 அப்படின்றது வந்து ஃபோர் வீல்ஸ் இருக்க ஜீப்பை தான் நம்ம ஜீப் 4x4 அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த ஜீப்ஸை வச்சு நம்ம நிறையா அட்வென்ச்சரஸ் சாகசங்கள் நிறைய செய்வோம் அப்படின்றதுக்காக இதுக்காக ஒரு ஸ்பெஷல் டே நம்ம இன்னைக்கு செலிப்ரேட் பண்ணுறோம். நெக்ஸ்ட் இன்னைக்கு பியூரிட்டோ டே, அது ஒரு மெக்சிகன் டிஷ். அண்டு April 4 இன்னொரு இம்பார்ட்டண்ட்டான அப்சர்வன்ஸ் என்னென்னா, 1975 மைக்ரோசாஃப்டை இன்ட்ரடியூஸ் பண்ணி அதை தோற்றுவித்த நாள் இன்னைக்கு. ஆல்பியூகர்க்யூ அப்படின்ற மெக்சிகோவில், யூஎஸ்ஓட மெக்சிகோவில் இருக்க பிளேஸில் தான் அதை ஃபஸ்ட் டைம் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அதோட பார்ட்னர்ஸ் பில்கேட்ஸ் அண்ட் பால் ஆலன். தட்ஸ் ஆல் அபவுட் டுடே ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். அண்டு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் தேங்க்ஸ். அதே மாதிரி எங்களுக்கு வியூஸை கொடுக்குற வியூவர்ஸ்க்கும் ரொம்ப தேங்க்ஸ். நீங்கள் இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜிகேயில் எந்த டவுட் இருந்தாலும் அதை நீங்கள் எங்களுக்கு கமெண்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் அதை உங்களுக்கு போஸ்ட் பண்ணுவோம். உங்களுக்கு எந்த இன்ஃபர்மேஷன் வேணும்னாலும் அதை எங்கள் சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.